எங்கள் சேனலில் விளம்பரம் கொடுக்க விரும்புகிறவங்க திரையில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அனைத்து விதமான மர வேலைகளும் இங்கு சிறந்த முறையில் செய்து தரப்படும். மேலும் விவரங்களுக்கு திரையில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். இன்றைக்கி நம்ம செய்ய போகிற சமையல் பொடலங்காய் பொரியல். அதுக்கு தேவையான பொருட்கள்: பொடலங்காய், கடுகு, காஞ்ச மிளகா, பூண்டு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, தேங்காய், கறிவேப்பிலை, எண்ணெய், உப்பு. செய்முறை பார்க்கலாம். இப்போ பொடலங்காயை நம்ம இது மாதிரி சீவிட்டு தோலை சுரண்டிக்கணும். இதுமாதிரி சுரண்டிங்கன்னா தோல் வந்துடும். தோல் ஒரு மாதிரி இருக்கணும். தோலை சீவிட்டு செஞ்சோம்னா நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனால் தோல் எடுத்துடலாம். தோலை எடுத்துட்டு தான் செய்யணும். இதுமாதிரி எடுத்துகிட்டு இந்த கட் பண்ணி நீங்கள் ஃபஸ்ட்டே கட் பண்ணுறது மீறி காயை கழுவிட்டு நம்ம செஞ்சுக்கலாம். ஏன்னா காயில் தண்ணி வரும். அதனால் காயை முழுசாக இருக்கும்போது நம்ம கழுவிட்டு செஞ்சுக்கலாம். பொடலங்காய்ங்க வாரத்தில் 2 வாட்டி செஞ்சு சாப்பிடுங்க. வயிறு புண்ணுலாம் ஆறிடும். குளிர்ச்சி உடம்புக்கு. இந்த சூடாக இருந்தால் கூட உடம்பு ஹீட்டாக இருந்தால் இந்த பொடலங்காய் சாப்பிட்டிங்கன்னா குளிர்ச்சி ஆகிடும். பொடலங்காய் குளிர்ச்சி. அதனால் சூடாக இருந்தால் கூட இது சாப்பிடுவோம். நல்லது. இதுமாதிரி கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு இதுமாதிரி நம்ம நல்லா போட்டு வாஷ் பண்ணிக்கலாம். எப்படி ஆகிடுச்சு இதுமாதிரி வாஷ் பண்ணி வச்சுக்கணும். எல்லாத்தையும் நான் கட் பண்ணிவிட்டு காட்டுறேன். இதுமாதிரி எல்லாத்தையும் இப்போ பொடலங்காய் நம்ம கட் பண்ணியாச்சு. தோல் சீவி நல்லா க்ளீன் பண்ணி நல்லா இதுமாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். உள்ளே விதை இது மாதிரி இருக்கும். உள்ளே விதை. அந்த விதையெல்லாம் எடுத்துகிட்டு நான் இதுமாரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை நல்லா நாரை 5 பொழந்து இந்த விதையை எடுத்துருங்க. எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இதுமாதிரி கட் பண்ணி வச்சு நம்ம செய்முறை பார்க்கலாம். வாங்க செய்முறை பார்க்கலாம். பொடலங்காய் பொரியல் பண்ணுறதுக்கு நான் பாத்திரம் கடாய் வச்சுருக்கேன். இப்போ கடாயை அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். காரம் சூடாகிடுச்சு. 2 ஸ்பூன் எண்ணெய், 2 ஸ்பூன் எண்ணெய், கடுகு 1/2 ஸ்பூன், கடலைப்பருப்பு 1 ஸ்பூனு, உளுத்தம்பருப்பு 1 ஸ்பூன் வச்சுருக்கேன். இப்போ இது அப்படியே நல்லா செவக்கிற வரைக்கும் நம்ம இதை பார்த்துக்கணும். போய் செவக்கணும். அப்புறமா தான் நம்ம காஞ்ச மிளகா, நான் 3 காஞ்ச மிளகா கிள்ளி வச்சுருக்கேன். கறிவேப்பிலை, பூண்டு 6 பல்லு பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன். நல்லா பருப்பு செவக்காச்சு. இந்த காயை இதை நம்ம ஃபஸ்ட்டு அரியும் போதே அலசி கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா? இந்த காயை போய் போட்டு இந்த காய்க்கு தண்ணி ஊற்றக்கூடாது. அந்த காயிலே தண்ணி வந்துடும். பொடலங்காயிலே தண்ணி சத்து இருக்கிறதால அதிலே தண்ணி வந்துடும். சீக்கிரமாக வெந்து போயிடும். 5 நிமிஷத்தில் வந்து போயிடும். கொஞ்சம் 1/4 ஸ்பூன் உப்பு, உடம்பு ஹீட் ஆகிடுச்சுன்னா நீங்கள் பொடலங்காய் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா உடம்பு குளிர்ச்சி ஆகிடும். அந்த உடம்பு நீங்கள் இடத்துல எரிச்சல் இருக்கிறதுலாம் இருக்காது. குளிர்ச்சி ஆகிடும் உடம்பு. அதனால் நீங்கள் பொடலங்காய் அடிக்கடி சாப்பாட்டில் சேர்த்துக்கணும். சாப்பாடுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணி இதில் எவ்வளோ வந்துட்டு பாருங்கள். நல்லா சாயங்காலம் ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸ் மாதிரி
செஞ்சு கொடுத்தீங்கன்னா கூட குழந்தைங்க உடனே சாப்பிடுங்க. இதை டீஸ்பூன் போட்டு கொடுத்தீங்கன்னா ஈஸியாக சாப்பிடுவோம். இப்போ தேங்காய் திருவி வச்சுக்கிறேன் 2 பத்தை. தேங்காய் ஒரு 2 நிமிஷம் நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம். இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம இதை திறந்து பார்க்கலாம். 2 நிமிஷம் தான் இருக்குது. புடலங்காய் பொரியல் ரெடி. இப்போ நான் பாத்திரத்தில் மாற்றிட்டு காட்டுறேன். அவ்வளோதான். புடலங்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. உங்கள் வீட்டிலே செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இதுன்னு சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள். பெல் பட்டன் எடுத்துங்க. ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. அனைத்து விதமான மர வேலைகளும் இங்கு சிறந்த முறையில் செய்து தரப்படும். மேலும் விவரங்களுக்கு திரையில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.